வெல்கம் டு டேஸ்ட் ஆஃப் காயல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு டோஃபி, ஒரு chewy டோஃபி. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப க்ரீமியாக எம்மியாக இருக்கும். இது வந்து கிட்ஸு ஸ்பெஷல், குழந்தைகளுக்காக இது நம்ம செஞ்சுருக்குறோம். இந்த டோஃபி வந்து நமக்கு விருப்பத்தக்கன ஷேப் பண்ணி வெட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கீ போடணும். கீ வந்து நல்ல சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் கீ போடுங்க. நல்ல சுத்தமான கீயாக இருந்தால் இந்த டோஃபி ரொம்ப நல்லாயிருக்கும். அது கீ நல்லா சூடானதும் ஃபஸ்ட்டு நம்ம அதில் அளவெடுத்த அந்த பால் மில்க்கு ஊற்றணும். அது கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நம்ம மில்க் பவுடர் எடுத்து வச்சுருக்குறோம்ல, அதை போடணும். அதை போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கைவிடாமல் கொஞ்சம் அந்த கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா என்ன செய்யணும், நம்ம சுகர், நம்ம அளவு எடுத்து வச்சுருக்கிற சுகரையும் அதில் போடணும். நம்ம சுகர் போட்டதுக்கப்புறமா நம்ம இனி அடியில் பிடிச்சிரும். அதனால் கவனமாக ஒரு சிம்மில் வச்சுட்டு கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கை விட்டு கொஞ்சம் கூட்டுறது குறைக்கிறது, இல்லை நம்ம ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கூட்டுறது குறைக்கிறது நம்ம கிட்டே இருந்து பார்த்து அதை நம்ம செய்யணும். கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்புறமா கொஞ்சம் முக்கால்வாசி கிண்டினதுக்கு அப்புறமா கார்டமம், ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் உள்ள கைவிடாமல் இப்படி நம்ம திரண்டாப்பில் வரணும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிளறணும், இல்லாட்டா அடியில் பிடிச்சிக்கிறோம். இப்போ அடுத்த ஸ்டேஜ் பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் எல்லா பக்கமும் சுருண்டு அந்த பேனில் வந்து ஒன்று கூடும் இல்லாமல் ஒட்டாமல் அப்படி கை சுருண்டு திரும்பினாப்பில் வந்துடும். ஒரு ஹல்வா அந்த மாதிரியான ஸ்டேஜில் வந்துடும். அந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா எடுத்துட வேண்டியதான். எடுத்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவிட்டு அந்த சூடு போகும் முன்னாலேயே நம்ம ஸ்பேச்சுலா வச்சு ஃபுல்லாக ஷேப் பண்ணிக்கிறணும். ஒரு 10 to 15 மினிட்ஸ் வந்து அதை அப்படி நம்ம அதை விட்டுட்டோன்னா அந்த டோஃபியோட பதம் வந்துடும். அப்புறமா நம்ம வந்து பட்டர் பேப்பர் ஏதாவது, அல்லது ஒன்றுமே கூட தேவையில்லை, சும்மா கூட நம்ம அதை பீஸ் போட்டு வச்சுக்கலாம். அல்லது ஒரு பட்டர் பேப்பர் போட்டு பீஸ் போட்டால் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதான் நமக்கு விரும்பின ஷேப்பு, ரவுண்டாகவோ அல்லது ஸ்கொயராகவோ இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நம்ம இது மாதிரி போட்டு பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்.